வணக்கம் மக்களே, வெல்கம் டு மாதவி கார்த்திக் தமிழ் vlog. இன்றைக்கி வந்து நம்ம இந்த vlogல வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே சாஃப்டான டூட்டி ஃப்ரூட்டி கேக் வந்து எப்படி பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். இதில் ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் இருக்குது. அதை தான் இன்றைக்கி வந்து நான் கேக் பண்ணிக்கிட்டே உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது போல் டூட்டி ஃப்ரூட்டி வந்து உங்களுக்கு கடையில் கிடைக்கும். ஸோ அது வாங்கிக்கோங்க. நான் வந்து அரை கப் டூட்டி ஃப்ரூட்டி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மைதா மாவு வந்து அதில் மேலே கோட்டிங் மாதிரி பண்ணிவிடுங்க. ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை ஃபஸ்ட்டு ப்ராசஸ் இது பண்ணி வச்சுருங்க தனியாக. அப்புறம் வந்து அரை கப் வெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வெண்ணெயை வந்து நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருக்கணும். ஸோ இந்த வெண்ணெயை வந்து நான் பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிட்டேன். உங்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஹேண்ட் விஸ்க் வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு கூடயும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் இந்த வெண்ணெயை வந்து நல்லா பீட் பண்ண போகிறேன். ஒரு 3 மினிட்ஸ் அது போல் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் 1/2 கப் சுகர். ஸோ நம்ம பண்ணுற மெஷர்மெண்ட் எல்லாமே 1 கப் மைதாவுக்கு தான். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் அரை கப் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதையும் நல்லா வந்து பீட்டர் வச்சு பீட் பண்ணிக்கோங்க. நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ணி பீட் பண்ணதுக்கப்புறம் எக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இதுக்கு வந்து 2 கப் எக்கு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ 2 கப் எக்கு வந்து ஆட் பண்ணதுக்கப்புறம் இது போல் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி வரணும். ஸோ அது வரைக்கும் நல்லா பீட் பண்ணுங்கள். எக்கு ஆட் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் 3 to 4 மினிட்ஸ் நல்லா பீட்டர் வச்சு இது போல் பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் எந்தளவு இது போல் பீட் பண்ணுறீங்களோ அப்போ தான் கேக் வந்து நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். ஸோ இது போல் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஸோ இந்த வெண்ணிலா எசன்ஸும் இதில் ஆட் பண்ணி நல்லா வந்து ஒரு 2 மினிட்ஸ் பீட் பண்ணிக்கோங்க. ஸோ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்மளுக்கு வந்து பீட் பண்ணுற வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் என்னென்னா மைதா மாவு வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ நான் 1 கப் மைதா வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே 1 கப் மைதாவுக்கு. ஸோ 1 கப் மைதா, அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர். ஸோ இது ரெண்டுத்தையும் நல்லா சலிச்சுக்குங்க. ஏன்னா வந்து கட்டி கட்டியாக இருக்கும் மாவு. ஸோ அதோடு நீங்கள் சலிக்காமல் போட்டிங்கன்னா கேக் வந்து சாஃப்டாகவே இருக்காது. ஸோ அங்கங்கே கட்டிகிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு தான். ஸோ இப்போ மாவு வந்து சலிச்சாச்சு. ஸோ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பீட்டர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. கையால் தான் வந்து மிக்ஸ் பண்ணணும். ஸோ இப்போ மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்தளவு டெக்ஸ்சர் வரணும். அதுக்கப்புறம் நான் ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆயில் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கேக் வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்காது, சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஸோ ஆயில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த கோட்டிங் பண்ணி வச்சுருந்த டூட்டி ஃப்ரூட்டியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். ஸோ அதோடு நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் லாஸ்ட் ஸ்டெப் என்னென்னா 1/4 கப்பால் 1 கப் வந்து நான் வந்து மில்க் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மில்க்கு நீங்கள் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த மில்க் ஆட் பண்ணுறதால கேக்குக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருக்கணும். நீங்கள் மிக்சிங்கில் ஏதாச்சும் தப்பாகி மாவு வந்து ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா மில்க் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கட்டியாகவும் இல்லாமல் இந்த அளவு இருக்கணும் மாவு பதம். அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் பேக் பண்ணுற பேனில் பட்டர் வந்து கீழே வந்து நல்லா கோட்டிங் பண்ணிக்கோங்க. ஸோ அது ஃபுல்லாக பட்டர் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எங்கேயும் ஒட்டாது. ஸோ ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் லைட்டாக டூட்டி ஃப்ரூட்டியை வந்து மேலே கொஞ்சம் நீங்கள் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுருங்க. ஸோ மேலே வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணியாச்சு. இதை வந்து நான் அவனில் 200 டிகிரிக்கு வந்து 45 மினிட்ஸ் வைக்க போகிறேன். ஸோ வச்சு எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ வந்து சூப்பராக டெக்ஸ்சராக அழகாக வந்துடுச்சு. ஸோ இப்போ இதை நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உள்ளே சம்டைம்ஸ் வேகலைன்னா நல்லா இருக்காது. இது போல் ஒரு ஃபோர்க் எடுத்து உள்ளே வந்து நீங்கள் வந்து குத்தி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஒட்டக்கூடாது ஃபோர்க்கில். ஸோ இதான் கரெக்டான பதம். அங்கே பாருங்கள் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ஸோ இப்போ ரொம்ப ஸ்பாஞ்ச் போல் இருக்கிற டூட்டி ஃப்ரூட்டி கேக் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சூப்பர் எம்மியான டூட்டி ஃப்ரூட்டி கேக் வந்துடும். அவன் இல்லாதவங்க நீங்கள் குக்கரில் கூடயும் இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிச்ச டூட்டி ஃப்ரூட்டி கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் மாதவி கார்த்திக் தமிழ் விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் மக்களே.